இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு மாப் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து மாப் வாங்குகிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளாட் மாப் தான், நல்லா ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாக துடைக்கிறதுக்கு, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆல்ரெடி இதே டைப்பில் வந்து நான் ஒரு மாப் வந்து 2 இயர்ஸ்க்கு மேலே வந்து யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் மாப் யூஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் மறுபடியும் இதே வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக லைஃபும் நல்லாயிருக்கும், ரொம்ப துடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேர்ட் ஃபீடரு. இது வந்து இந்த ஃபுட்டோடு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஃபீடர் மட்டும்தான், அந்த இது மட்டும் தான் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபுட்டோடவே வந்துருந்துச்சு. இது வந்து வந்தோடனே கொண்டு போய் வெளியில் வந்து ஹேங் பண்ணியாச்சு.